Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம ஹைதராபாதி சிக்கன் பிரியாணி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். சிக்கன் 3/4 கிலோ, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், எண்ணெய், புதினாவும் கொத்தமல்லி இலையும் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுல எல்லா கரம் மசாலாவும் வச்சிருக்கேன். வெங்காயத்தை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய், தயிர், லெமன் ஜூஸ், தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா. இப்போ சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சிக்கனில் நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடுவோம். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இதுலேயே நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. புதினாவும் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கோங்க. எல்லா மசாலாவையும் ஆட் பண்ணிடுங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, எல்லா மசாலாவும் நம்ம இதில் ஆட் பண்ணிடுவோம் ஒன்றாவே. இப்போ தயிர் போட்டுக்கோங்க. இது ஒரு 200 கிராம் தயிர் வச்சுருந்தேன், அது ஃபுல்லாக ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தயிர் எலுமிச்சம்பழ ஜூஸும் தான் இதுக்கு. இந்த ரெண்டும் தான் டேஸ்ட்டு. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பொரிச்சு வச்ச வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக சிக்கன் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இது 1 ஹவர்லேருந்து ஒரு 2 மணி நேரம் கூட நீங்கள் இதை ஊற வச்சுக்கலாம். நம்ம கரம் மசாலா எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதை நான் பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அரிசியை நம்ம வேக வச்சுக்கலாம். இது சாதம் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ அடுத்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய், பட்டர் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த கரம் மசாலாவெலாம் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஏற்கனவே நம்ம பவுடர் பண்ணிட்டோம், அதனால் இதில் ஜாஸ்தி போட வேண்டாம். கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிடுங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை ஆனோன்னா இதெல்லாம் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடுங்க. இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் சிக்கன் நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சிக்கன் இதில் ஆட் பண்ணிடுவோம். இப்போ நீங்கள் இன்னும் காரம் சாப்பிடுவீங்கன்னா இதில் கொஞ்சம் நீங்கள் மிளகாத்தூள் இன்னும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு.
இப்போ இதில் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ சாதம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் இதெல்லாம் எண்ணெயோ ஏதோ கீழே ஊற்றிக்கோங்க கொஞ்சமாக. இதில் கொஞ்சம் ரைஸ் ஆட் பண்ணிடுங்க. இப்போ இதில் நீங்கள் பொரிச்ச வெங்காயத்தையும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக நீங்கள் பரப்பி விட்டுருங்க, கொஞ்சம் வெங்காயமும் மல்லி இலையும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் கலர் ஆட் பண்ணிடுவோம். நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் குங்குமப்பூ போட்டுக்கலாம். நான் இப்போ இது எல்லோ கலர் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் பாலில் மிக்ஸ் பண்ணி நான் அந்த எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ரெட் கலரும் நான் ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சமாக நான் ரெட் கலர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு மேலே நான் நல்லா வதக்கி வச்சுருந்த சிக்கனை நம்ம ஆட் பண்ணிடலாம். இது ஃபுல்லாக கொஞ்சமாக சிக்கன் இப்போ வச்சுக்கோங்க. இந்த சிக்கனில் உள்ள கொஞ்சம் கிரேவி அந்த எண்ணெயாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஓரத்தில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம இப்போ மறுபடியும் ரைஸ் போட்டுடலாம். இது ஃபுல்லாக நீங்கள் ரைஸை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க மேலே. இது ஃபுல்லாக மிச்சம் இருந்த கிரேவி எல்லாமே இதில் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரைஸ் போடுறோம். கொத்தமல்லி இலை, கலரு எல்லாமே மறுபடியும் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது தம் பண்ணிடலாம். கொஞ்சமாக கீ போட்டுக்கோங்க. சைடு ஃபுல்லாக 2-3 ஸ்பூனு நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு மூடி வச்சுருக்கேன். மேலேயும் ஒரு மூடி வச்சுருக்கேன். நீங்கள் சில்வர் பேப்பர் இருந்தால் நீங்கள் சில்வர் பேப்பர் ஃபுல்லாக மூடிக்கோங்க. 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் தம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ஹைதராபாதி சிக்கன் பிரியாணி ரெடி.